கேட்பீங்களா? இல்லையே. மாற்றி மாற்றி கேட்பியா லைனாக கேட்பியா? மாற்றி மாற்றி கேட்பேன். ஏன்டி எனக்கு இந்த கவுலவே அதாவது ஹைட்டு ஹலோ ஹலோ ஏன் நாங்கள்லாம் இங்கே ஃபோன் விளாண்டுருந்தா கூட தெளிவாக இருப்போம். ஷார்க் அலை சாப்பிட்டேன். ஹைட் பவரா? ஹைட் வந்து 5,9. முட்டை முட்டை தானே நீ? இல்லை கரெக்ட். ஜம்ப் பவர் சொல்லக்கான கேள்வி மரம் ஜம்ப் பவரா? 13 மீட்டர். 30. அப்போ இதான் ஒரு மார்க்கா? பஞ்ச் வந்து 4.1 T. புரியல. பஞ்ச் பவர் பாக்கெட் வந்து பஞ்சி அவர் அண்ணா சொன்னாங்க. பஞ்ச் பவர் அண்ணா அண்ணா வேற கேட்டேன். அது பஞ்ச் அவன் எதுவும் கிடைச்சதான் நான் 1 சொன்னேன். ஜீரோ சொன்னேன். அப்போ அவனுக்கு 2 போட்டியா? அவன் 2 தானே சொன்னான். அவன் 1 சொன்னான். அவனுக்கு 2. அவன் 1 சொல்றான். அந்த தப்பு. எனக்கு 1. அவனை பண்ண அப்போ கட்டுதான். ஆமாம் இதுக்கு மேலே இங்கே மிசைல் வந்துடும் நினைக்கிறேன். மிசைலை உடச்சிருவேன். ஒரே அடி புட்டுன்னு போட்டு உடஞ்சிரும். மிசைலை காணும். அவ்வளோதான். இந்த மீன் இப்போ பயங்கர டேமேஜ். 2 இருக்குது. நான் ஓடிடுவேன் உன்னை சாப்பிட்டு. அது பாட்டு கடிச்சிட்டு ஓடிடுவேன். அந்த இடத்துக்கு தலையே வச்சு படிக்க மாட்டேன்ப்பா. விட்டா போதும்னு சொல்லிட்டு ஓடிடுவேன். சரி, நாளைக்கு ஸ்கேரி டீச்சர் வரும். என் தங்கச்சி விளையாண்டது. ஏன் நீ விளையாடலையான்னு கேட்பீங்க. ஏன்னா அவள் அரைகுறையாக அப்படியே வேகமாக ஓடி போய் தோற்று போயிடுவான். அதான் அதில் பாதி அவள் விளாண்டா. மீதி ஃபஸ்ட்டு 2 ஆட்டம் மொத்தம் 5 ஆட்டம். பார்ட் 1 பார்ட் 2 மீதி 4 ஆட்டம் போடுவேன். அது நேற்றே ரெக்கார்ட் பண்ணி வச்சாச்சு. எடிட் பண்ணி போடணும். வெயிட்டா 58 கிலோகிராம். இந்த மீன் நெக்ஸ்ட் மீன்
வாங்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, இது பாட்டு கடிச்சிட்டு போயிட்டே இருக்கு. இந்த மீன் சின்ன சின்ன மீன்லாம் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிடும். அதான் எனக்கு இந்த மீனை ரொம்ப பிடிக்கும். கப்பலை கூட சாப்பிடும். பெரிய ஜெல்லிஃபிஷ் இருக்கும், அதெல்லாம் ஈஸியாக சாப்பிட்டு போயிடும். ஆனால் சாப்பிட்டா ஹெல்த் ஏறாது. பாம்லாம் சாப்பிடுது, பாம்பை சாப்பிட்டாலும் ஹெல்த் ஏறாது. ஓகே, கோல்ட் ஆயாச்சு. கோல்டு வருஷம் நிலா இருக்குது. நிலாவெல்லாம் நான் முதல்ல உடச்சிருக்கேன். முதல்ல இந்த கேமே வேறு மாதிரி இருந்தது. இந்த மீன்லாம் இல்லவே இல்லை முதல்ல. தான் அப்டேட் பார்க்குறோம் கொண்டு வந்தாங்க. ஓகே, நான் அதை சாப்பிட்லான்னு போனேன். அதில் ரொம்ப வீக்காக இருந்தேன், அதனால் விட்டா போதாண்டா அப்படி திரும்ப தேடி போவேன். இருக்காது, இல்லை இருக்கும், நான் கடித்து சாப்பிட்டேன். தப்பாக சொல்லிட்டேன். நல்லா சாப்பிடுவேன். நெக்ஸ்ட்டு இப்போ தான் நண்டு இருக்கிற இடத்துக்கு போவேன். இதுக்கு நெக்ஸ்ட்டு மீன் என்ன நல்லா பெரிய மீனாக வாங்கி அப்புறம் தான் அந்த நண்டை சாப்பிட முடியும். நேற்று நான் இதுக்கு பின்னாடி இருக்கிற மீனை வச்சு சாப்பிட்டேன். அது உங்களுக்கு போட முடியல, ரெக்கார்ட் பண்ணல. அது இது ரெட் கலரில் குட்டியாக இருக்கும், இது பச்சை கலரில் நல்லா பெருசாக இருக்கும். அது ரொம்ப குட்டியாக இருக்கும். அது எவ்வளோ பெருசாக இருக்குது, பச்சை கலர் நண்டு. அது குட்டியாக இருக்கும், அதை அப்படியே அடிக்க வைக்கணும். ஆனால் இது ரொம்ப வீக் ஆகுது வேகமாக. அதுதான் இதுக்கு ஒரு மைனஸ்ஸு. ப்ளஸ் என்னென்னா இது டக்குன்னு பெருசாக இருக்கிறதுனால டக்குன்னு சாப்பிட்றோம். இந்த இடத்துல ரொம்ப வீக் ஆகிட்டேன். இது ஒரு குத்திக்கிட்டு சாப்பிட்லாம், பக்கத்தில் ஏதாவது இருக்கும், சாப்பிட்டு ஃபுல் ஹெல்த்து. கொஞ்ச நேரம் கழித்து அப்பா விட்டால் போதாண்டா, நட்டாலாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டேன். ஓகே, இப்போ கூட சவுண்டு கேட்டிருக்கோம் உங்களுக்கு. அதுவும் மெசேஜ் சத்தம் தான். 7 நிமிஷம் ஆச்சா? 7 நிமிஷமா? ஓகே, 8 நிமிஷம் இருக்குது. 8 நிமிஷம் 49 செகண்ட். 0.460 மில்லி செகண்ட். உங்களுக்கு மில்லி செகண்ட்லாம் காட்டாது. ரன்னிங் ஓவர் வந்து 100 மீட்டர் கோடு. கைன் மாஸ்டரில் தான் எடிட் பண்ணுறேன். 0.5. நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்சிசி இன்னும் 7 8 நிமிஷம் 1 நிமிஷம் இருக்குது. போட்டு டக்குன்னு இது பண்ணோம். என்ன நண்டு இடத்துக்கு போர்டு போட்டிருக்காங்க. இந்த பச்சை கலர் ஜெலிஃபிஷை கூட சாப்பிடுவோம். நான் பிஸி இங்கேயும் ஒன்று இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிறேன்னு வாய்ப்பு வந்ததாக ஒரு நிமிஷம் இருக்கும். அவுட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். இல்லை இது மேலே போய் இது பண்ணிடுவேன். அந்த குட்டி இதுதான் நல்லா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். சரி, இதை உடச்சி சாப்பிட்ருவேன். சின்ன நாளையும் ஒரே வாயில் போட்டு பாம்பை சாப்பிட்டா ஹெல்த்தெல்லாம் ஏறாது. நான் கொஞ்ச நேரத்தில் வீடியோ முடிஞ்சிடும். நேற்று ட்ரெஸ் மாற்றணும்னா இதுலேருந்து எப்படி இந்த சின்ன மீனே கடிச்சு போட்டு போயிடுச்சு. சரி, லைக் பண்ணிடுங்க.